أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين أما بعد الحمد لله செல்ல குழந்தைங்களா எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, நமக்கு தும்மல் வந்துருச்சுன்னா என்ன ஓதுறது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அழகான துவாக்கள் கற்றுக் கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா? ஓகே, ஒருத்தவங்களுக்கு இப்போ தும்மல் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்றது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம உடனே ஹச் அப்படின்னு தும்மிட்டு அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லணும். என்ன சொல்லணும்? அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லா புகழும் அல்லாஹுக்கே அப்படின்னு சொல்லணும். சரியா? ஓகே. இதுக்கு பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறாங்க பார்த்தீங்களா, நம்ம தும்மிட்டோம், நம்ம பக்கத்துல யாராவது இருந்தாங்க அப்படின்னு சொன்னா அவங்க என்ன தெரியுமா சொல்லணும்? யர்ஹமுக்கல்லாஹ் அப்படின்னு சொல்லணும். என்ன சொல்லணும்? யர்ஹமுக்கல்லாஹ். இப்போ தும்மி அவரோட துவாவுக்கு அவங்க பதில் சொல்லணும். எப்படி பதில் சொல்லணும்? யர்ஹமுக்கல்லாஹ் அப்படின்னு பதில் சொல்லணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிவானாக அப்படின்னு அர்த்தம். அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிவானாக அப்படின்னு கேட்குறோம். பக்கத்துல இருக்கிறவங்க அவங்களுக்காக, தும்மியவருக்காக கேட்குறோம். அதுக்கு அடுத்ததா தும்மியவர் திரும்பவும் என்ன தெரியுமா பதில் சொல்லணும்? யஹ்தீகுமுல்லாஹு வ யுஸ்லிஹு பாலக்கும். என்ன சொல்லணும்? யஹ்தீகுமுல்லாஹு வ யுஸ்லிஹு பாலக்கும். திரும்பவும் சொல்றேன், யஹ்தீகுமுல்லாஹு வ யுஸ்லிஹு பாலக்கும். இப்படிதான் சொல்லணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? யஹ்தீகுமுல்லாஹ் அப்படின்னா அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழி காட்டுவானாக. வயுஸ்லிஹு பாலக்கும் அப்படின்னா உங்கள் காரியத்தை சீராக்குவானாக. அப்போ முழுமையா எப்படி சொல்லணும்? யஹ்தீகுமுல்லாஹு வயுஸ்லிஹு பாலக்கும் அப்படின்னா அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழி காட்டுவானாக, உங்கள் காரியத்தை சீராக்குவானாக அப்படின்னு அர்த்தம். அல்ஹம்துலில்லாஹ். பியூட்டிஃபுல்லா இருக்கு தானே? ஸோ இந்த மாதிரி தும்மியவரும் பக்கத்துல இருக்கிறவங்க தும்மறத யார் கேட்டாங்களோ அவங்களும் ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி துவா செஞ்சுக்கிறாங்க. பாருங்களேன், சுப்ஹானல்லாஹ். இந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயம் யாரு கத்து கொடுத்திருப்பா இல்லையா? சுப்ஹானல்லாஹ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. இப்படி ரெண்டு பேரும் இப்படி கேட்டுக்கோங்க, துவா செஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. சுப்ஹானல்லாஹ். எவ்வளவு பெரிய பிளெஸிங் இல்லையா? மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். ஒரு நல்ல ஒரு விஷயத்த நமக்கு கத்து கொடுத்துருக்காங்க. ஸோ தும்மல் வந்துச்சுன்னா மறக்காம நம்ம என்ன சொல்லணும்? அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லணும். பக்கத்துல இருக்கிறவங்களும் மறக்காம என்ன சொல்லணும்? யர்ஹமுக்கல்லாஹ் அப்படின்னு தும்மியவருக்காக துவா செய்யணும். திரும்பவும் தும்மியவர் அடுத்தவங்களுக்காக, இப்ப யார் அவருக்காக துவா கேட்டாங்களோ அவருக்காக திரும்பவும் தும்மியவரே துவா செய்யணும். எப்படி செய்யணும்? யஹ்தீகுமுல்லாஹு வ யுஸ்லிஹு பாலக்கும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கிட்ட துவா கேட்கணும். ஓகேவா? இது டெய்லி பிராக்டிஸ்ல நமக்கு வரணும். எவ்ரிடே எப்பப்பெல்லாம் தும்முறோமோ அப்பெல்லாம் இந்த துவாவை நம்ம கேட்கணும். அல்ஹம்துலில்லாஹ். ஓகே, கண்டிப்பா எல்லாருமே இதை ஃபாலோ பண்ணிட்டு இருப்பீங்க. ஃபாலோ பண்ணாதவங்க இன்னிலேருந்து இந்த ஆடியோவை கேட்டதுலேருந்து இமீடியட்டா ஃபாலோ பண்ண போறீங்க. ஓகேவா? அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.